ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் பேக் டு ஃபேவரட் தமிழா. ஹலோ எஃப்டிஎஃப், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம். அதாவது நம்ம ஓட்டிகிட்டு இருக்க வண்டி எந்த வண்டின்னு கண்டுபிடிங்க எஃப்டிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸு. அந்த ஷார்ட்ஸ் நான் இப்போ உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் பேக் டு ஃபேவரட் தமிழா. ஹலோ எஃப்டிஎஃப், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம இன்றைக்கி எந்த வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். கரெக்டாக கெஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டோட வெயிட்டிங்கில் இருக்குது. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னடா பிளான்ல இருக்கு நீ? இந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய எஃப்டிஎஃப் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ எஃப்டிஎஃப் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் கரெக்டான பதில் சொல்லியிருந்தீங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். யார் கரெக்டாக பதில் சொன்னாங்களோ அவங்களுக்கு நம்ம கிஃப்ட் கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். ஸோ என்ன கிஃப்ட் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி நம்மகிட்ட எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதும், இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸும் ஃபுல் ரிவ்யூலும் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. இப்போ வாங்க கமெண்ட்ஸை பார்த்துட்டு அப்படியே ரொம்ப நன்றி. அந்த கமெண்ட்லாம் வந்து இப்போ படிச்சிடலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த அபே அப்படின்னு அபே பிக்கப்பு, டாட்டா ஏஸ்ன்னு தான் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் ஒரு சிலர் அசோக் லைலாண்ட் அப்படின்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அண்ணா லாரி தானே, நேம் தெரியல அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. கமெண்ட் பார்க்க வந்தவங்களுக்கு இந்த லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அனுப்பியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் லைக் போட்டுருவோம். டாட்டா ஏஸ் அதிகமாக டாட்டா ஏஸ்ன்னு தான் போட்டிருக்காங்க. ஆனால் டாட்டா ஏஸ் நம்ம இந்த ஸ்டேரிங் பார்த்தாலே கண்டுபிடிச்சிக்கலாம் டாட்டா ஏஸில் அப்படின்னு. லைலாண்டு, அண்ணா லாரி, ப்ரோ ஈச்சர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, எஃப்டிஎஃப் நம்ம கமெண்ட் பண்ணாங்க யாருமே சரியான பதிலை சொல்லலை அப்படிங்கிறது தான் விஷயம். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இது வந்து ஃபோர்ஸ் மேக்கடு, வண்டியோட கம்பெனி வந்து ஃபோர்ஸு. வண்டியோட மாடல் நேம் வந்து மினி டோர் அப்படின்னு சொல்லுவாங்க. டாடா ஏஸ் மாதிரியே தான் இருக்கும், அபே ஆட்டோ மாதிரி 3 சக்கர வாகனம். 90s கிட்ஸ்க்கு நிறைய பேருக்கு தெரியறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா லோடு ஏற்றுறதுக்கு இந்த வண்டியை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதிகமாக பார்க்க முடியறதில்ல. இப்போ நான் இந்த கியரை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு கியரு, செகண்ட் கியரு, தேர்டு கியரு, ஃபோர்த் கியரு, நியூட்ரல், ரிவேஸ், அவ்வளோதான். எப்படி ரிவேஸ் மட்டும் கொஞ்சம் இழுத்து போடுற மாதிரி வரும் இந்த வண்டியில். அடுத்து என்னது, ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சாவி இங்கே தந்துடல, சாவி போட்டாச்சு. டீசல் மோட்ரு. எப்படி வண்டி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணால் அந்த சத்தத்தில் நம்ம பேசுகிறது கேட்குமா என்னன்னு தெரியல. கிளச் ஊற்றியாச்சு. சரி சரி, அதே ஒரு எழுத்துப்படி இந்த டீன்னு போட்டிருக்க அந்த கேபிள் இழுத்து தான் ஸ்டார்ட் பண்ண முடியும். கேமரா படி பிடிச்சிக்கோ, கைப்படாத, அடிக்காது, கையில் பிடிச்சிட்டியா. இப்படியே ஒரே அடியில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ வாங்க நான் ஹேண்ட் பிரேக் போட்டு அப்படியே உங்களுக்கு வெளியே உங்களுக்கு சுற்றி காட்டுற வண்டி எப்படி இருக்குங்கிறத மேனி பார்க்கலாம். அதாவது என்ன மேக் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு. வண்டியோட ஃப்ரண்ட் வியூவு இது இப்படி தான் இருக்கும் பார்த்துங்க. ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு வீலு, பேக்கில் 2 வீலு அப்படிங்கிற மாதிரி. இது 3 சக்கர வண்டி. வண்டியோட சைடு வியூ பார்க்கலாம். அதுவும் ஒரு மிரரில் பின்னாடி பார்க்குறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. அதனால தான் பிள்ளைன்னு ஏற்றிட்டு வந்திருக்கேன். சரி, இப்போ இன்றைக்கி வண்டி ஓட்டலான்னு. இது நம்ம வண்டி கிடையாது, இது ஒரு ஃப்ரெண்டோட வண்டி. ஃப்ரெண்டு வந்து வெளியூர் போயிட்டார் அப்படிங்கிறனால இந்த வண்டி மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. நீங்கள் எடுத்துக்காங்க, எங்கே போனீங்கன்னா வந்து ஓட்டிட்டு கொஞ்சம் நிறுத்தி வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால் எடுத்து ஓட்டிகிட்டு இருக்குங்க. அப்படியே சைலன்சர் பார்த்துங்க, கிட்டு ஆடுது. ஓகே, அப்படியே ஒரு சின்னதாக ஒரு ரைடு போகலாம். சரி, எப்படியே பிடிச்சிக்க. ஒரு சின்ன கிளிப்பு மாதிரிக்கும் அந்த பெண்டு திரும்ப வரைக்கும் எடு. ரொட்டேஷன் பண்ணிக்க, ரொட்டேட் பண்ணிக்க. ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு கால் வைக்கிற இடமெல்லாம் தண்ணி விடி வைக்கிறாங்களே. கீரை போட்டாச்சுங்க. டிஎஃப் வண்டி வந்து 2-3 டைம் தான் ஓட்டியிருக்கேன். ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது. ஸோ ஓரளவுக்கு ஓட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கிறேன். வண்டி ஓட்டெல்லாம் தெரியுங்க. நம்ம ஆசைப்பட்டு ஓட்டணும்னு நினச்ச ஒரு வண்டி நம்ம கைக்கு இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு. 90s கிட்ஸுக்கு நிறைய பேத்துக்கு இந்த வண்டி தெரிஞ்சிருக்கும். இந்த வண்டி ரொம்ப பிடிச்ச வண்டின்னு கூட சொல்லலாம். நிறைய பேத்துக்கு இந்த வண்டி ஓட்டணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனால் அந்த வண்டி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பார்க்கவே முடிய மாட்டேங்குது. ஒரு சில இடங்களில் தான் 1-2 தான் வண்டி பார்க்க முடியுது. இந்த வண்டியோட விலாகு, ஃபுல் விலாக் ஏதாவது போடணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நம்ம இங்கே எண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய். எஃப்டிஎஃப் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். I am your best friend.